ஹலோ காய்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நாம் ஒரு சின்ன பட்டாசு பாக்ஸ் தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இது ரொம்ப குட்டி தான், ஆனால் நிறைய கலர்ஃபுல்லான க்ராக்கர்ஸ் இருக்குது. அண்ட் குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இதில் மொத்தமே வந்துட்டு 21 வெரைட்டி ஆஃப் க்ராக்கர்ஸ் இருக்குது. ஸோ இது வந்துட்டு சின்ன பசங்க யார் வேணாலும் இது வெடிக்கலாம். அண்ட் ஒரு 2-3 குட்டி வெடி இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி இந்த பட்டாசை நம்ம வீட்டு வாசலில் கூட வெடிக்கலாங்க. ஸோ என்னோடய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளியை நல்லா கொண்டாடுங்க, சேஃபாக கொண்டாடுங்க. ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.